ஹாய் ஹலோ வணக்கம். நான் உங்களோட தமிழ் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம டைட்டானிக்கை பற்றியும் டைட்டன் சப்மர்சிபிள் பற்றியும் தாங்க பார்க்க போகிறோம். ஏன் இந்த சமயத்தில் நம்ம டைட்டானிக் பற்றி பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். எப்படிங்க ஒரு 100 வருஷத்துக்கு அப்புறமா ஒரு பிக் லாஸ் டைட்டன் அப்படிங்கிற பேர் மூலமாகவே நடந்திருக்கு. அதுவும் டைட்டானிக்கை பார்க்க போனவங்களுக்கே நடந்திருக்கு அப்படின்னா இதை பற்றி எப்படி பேசாமல் நம்மளால் இருக்க முடியும்? ஏன் இது அட்லாண்டிக் ஓஷனில் அடிக்கடி நடக்குது? இது எதனால் நடக்குது? ஹியூமன் பீயிங்ஸ் டெக்னாலஜி மேலே வச்சுருக்கிற அதீத நம்பிக்கைனாலையா, இல்லாட்டி நேச்சர்லாம் என்ன செய்கிற போகுது, அதுக்கு மேலே நம்மள்கிட்ட டெக்னாலஜி இருக்குது அப்படிங்கிற ஓவர் கான்ஃபிடென்ஸ்னாலையா அப்படின்னு யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா, உண்மையாக சொல்லப்போனால் ஓவர் கான்ஃபிடென்ஸ்னால மட்டும்தான். நேச்சர் நம்மளை என்ன செஞ்சிட போகுது அப்படிங்கிற ஒரு அலட்சியத்தினால மட்டும்தான் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடக்குது. ஸோ உலகத்திலேயே அவ்வளோ கிராண்டஸ்ட் ஷிப் அப்படின்னா நம்ம டைட்டானிக் தாங்க. ஸோ அதை பில்ட் பண்ணுறதுக்கு அவ்வளோ எக்ஸ்பென்சிவ் இருந்தது. அதில் உள்ள அமெனிட்டிஸ்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ என்னங்க, நம்ம அப்பார்ட்மெண்ட்ஸ் ஏகப்பட்ட ஃபெசிலிட்டிஸ், அதாவது ஜிம், ஸ்விம்மிங் பூல், லைப்ரரி அந்த மாதிரி நிறையா இருக்குது. ஆனால் 100 வருஷங்களுக்கு முன்னால், அதாவது 1912லேயே ஒரு ஷிப்பில் இவ்வளோ அமெனிட்டிஸோடு ஒரு ட்ராவல் பண்ண போகிறாங்க அப்படின்னா அது டைட்டானிக் பேசஞ்சர்ஸ் மட்டும்தான். ஏன்னா அவ்வளோ ரிச்சஸ்ட் பர்சன்ஸ் தான் டைட்டானிக் ஷிப்பில் ட்ராவல் பண்ணாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். 2200+ மெம்பர்ஸ் அதில் ட்ராவல் பண்ணாலும் அதுலேயுமே ஃபர்ஸ்ட் கிளாஸ், செகண்ட் கிளாஸ், தேர்ட் கிளாஸ் அப்படின்னு சொல்லி பிரித்து வச்சுருந்தாங்கங்க. இந்த பர்டிகுலர் ஷிப் April 10th 1912 அதோட வொயேஜை ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. அவ்வளோ கிராண்டஸ்ட் ஷிப் கிளம்பி 4 நாளில், அதாவது April 14, 1912 தான் இவ்வளோ பெரிய மேஜர் ஆக்சிடெண்ட்டை ஃபேஸ் பண்ணியிருக்கு. அதாவது உங்களுக்கே தெரியும், ஐஸ்பர்க்கில் மோதினதுனால அன்சிங்கபிள் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த ஒரு ஷிப் கிளம்பி 4 நாளில் ஓஷனில் சிங்க் ஆயிடுச்சு. அதுவும் எங்கே இருக்குது, எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி யாராலையுமே கண்டுபிடிக்கவே முடியலை. கிட்டத்தட்ட 7 டிகேட்ஸ்க்கு அப்புறமா, அதாவது 73 வருஷங்களுக்கு அப்புறமா தான் ராபர்ட் பெலர்ட் அப்படிங்கிறவர் அவரோட டீமோட ஒரு சோனார் சிஸ்டம் டெக்னாலஜியை வச்சு தான் டைட்டானிக் இருக்கக்கூடிய இடத்த கண்டுபிடிச்சிருக்காரு. அது எப்போன்னு பார்த்தீங்கன்னா September 1, 1985. ஸோ இப்போவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், 73 வருஷங்களுக்கு அப்புறமா தான் இது நடந்தது. அதுக்கப்புறமா ஜேம்ஸ் கேமரோன் அப்படிங்கிறவர் தான் நம்ம டைட்டானிக்கோட வொயேஜை பிக் ஸ்க்ரீனில் காமிக்கணும் அப்படிங்கிற ஒரு பேஷன்னால கிட்டத்தட்ட $200 மில்லியன் செலவு பண்ணி, அதாவது இவ்வளோ எக்ஸ்பென்ஸ் செலவு பண்ணி அந்த டைட்டானிக்கோட சிங்கை ரீக்ரியேட் பண்ணார். ஸோ அதுவுமே 1997 அந்த மூவி ரிலீஸ் ஆச்சு. அந்த பர்டிகுலர் மூவியை நம்ம எல்லாருமே கண்டிப்பாக பார்த்துருப்போம். அது அவ்வளோ பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட் அப்படின்னு தான் சொல்லணும். சரி, ஓகே, அது 1997 முடிஞ்சிருச்சு, படமும் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இப்போ எதுக்கு, அதாவது 2023 ஏன் டைட்டானிக்கை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஸோ இப்போ அதாவது 18th June 2023 அன்னைக்கு டைட்டன் சப்மர்சிபிள் அப்படிங்கிற ஒரு சப்மர்சிபிள் டைட்டானிக்கை சுற்றி பார்க்குறதுக்காக கூட்டிகிட்டு போகிற ஒரு பர்டிகுலர் சப்மர்சிபிள் இன்ப்ளோஷன்னால் காணாமல் போயிடுச்சு. ஸோ இதுலேயுமே பார்த்தீங்கன்னா 5 மோஸ்ட் ரிச்சஸ்ட் பீப்புள் தான் ட்ராவல் பண்ணியிருக்காங்க. கிளம்பி ஒரு 1 hour 45 minutes இந்த பர்டிகுலர் சம்பவம் நடந்திருக்கு. ஸோ இந்த சப்மர்சிபிளுக்கு போகக்கூடிய டிக்கெட் பார்த்தீங்க அப்படின்னா பெர் ஹெட்டுக்கு 2 crore. அந்த டைட்டானிக் வொயேஜில் ஐஸ்பர்க்கை பார்த்துமே டைட்டானிக் அன்சிங்கபிள், அது சிங்கே ஆகாது அப்படின்னு அலட்சியமாக விட்டதுனால இவ்வளோ உயிரை காவு வாங்குச்சோ, அதே மாதிரி இந்த டைட்டன் அப்படிங்கிற சப்மர்சிபிளுமே இவ்வளோ டெக்னாலஜிஸ் நம்மளுக்கு இன்னைக்கு இருந்துமே அதே ஓவர் கான்ஃபிடென்ஸ்னால, அதாவது ஓஷன் கேட் அப்படிங்கிற ஒரு பர்டிகுலர் கம்பெனி அந்த என்ன மெட்டீரியலால் அந்த சப்மர்சிபிளை மேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா கார்பன் ஃபைபர் அண்ட் டைட்டானியம்னால தான் மேட் பண்ணியிருக்காங்க. பொதுவாகவே சப்மரைன், சப்மர்சிபிள் எல்லாம்
அயன் மாதிரியான ஒரு ரிச்சான மெட்டலால தான் வந்துட்டு மேனுஃபேக்சரிங் வந்து பண்ணுவாங்களாம். பிகாஸ் நம்ம ஓஷனில் வந்துட்டு டெப்த்துக்குள்ளே போக போக அவ்வளோ ப்ரெஷர் இருக்குமா, அதை தாங்கிறது அயன் மாதிரியான ஒரு ரிச்டான மெட்டலால் தான் முடியும் அப்படிங்கிறதுனால தான் வந்து மேட் பண்ணியிருக்காங்க. பட் இந்த பர்டிகுலர் சப்மர்சிபிள் வந்துட்டு காஸ்ட் எஃபிஷியன்சிக்காக வந்துட்டு கார்பன் ஃபைபரால் வந்து மேட் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இது வந்துட்டு தெரிஞ்சுக்கிட்ட நிறைய பேர் வந்துட்டு இதில் நாங்கள் வரமாட்டோம் அப்படின்னு சொல்லி டினை பண்ணியிருக்காங்க. அதில் முக்கியமான ஒருத்தர் தான் வந்து ஜேம்ஸ் கேமரூன். ஆமாங்க, நம்ம டைட்டானிக் மூவியோட டைரக்டரையும் வந்துட்டு இந்த ஓஷன் கேட்டோட ஓனர் வந்து இன்வைட் பண்ணியிருக்காரு. அவர் வந்து நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி மறுத்துட்டாரு. ஸோ 6 டைம்ஸ் வந்து இந்த சப்மர்சிபிள் வந்து டைட்டானை போய் பார்த்துட்டு வந்தது ஓகே தான். பட் 7th டைம் வந்துட்டு இதுவும் டைட்டானிக் மாதிரியே வந்து காணாமல் போயிடுச்சு. ஸோ இதை வந்து ஒரு 5 நாளுக்கு அப்புறமா தான் வந்து கண்டே பிடிச்சாங்க. அங்கே வந்து அந்த டைட்டன்கிற சப்மர்சிபிளுக்கு என்ன ஆச்சு அண்ட் ஆல்சோ பேசஞ்சர்ஸ்க்கு என்ன ஆச்சு அப்படின்ட்டு ஒரு 8 hours ட்ரிப்ங்க அது. அதாவது அந்த சப்மர்சிபிள் வந்து நம்ம டைட்டானிக்கை பார்த்துட்டு வர்றதுக்கு ஒரு 8 hours ட்ரிப். ஆனால் கிளம்பி 1 hour 45 minutesலேயே வந்துட்டு இம்ப்ளோஷன்னால அந்த சப்மர்சிபிள் வந்துட்டு முடிஞ்சது. ஃபைனலி எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, ஓவர் கான்ஃபிடென்ஸ் ஃபெயில்ஸ் செகண்ட் டைம் இன் அட்லாண்டிக் ஓஷன் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஸோ இது முழுக்க முழுக்க ஓவர் கான்ஃபிடென்ஸ்னால தான். அதாவது நம்மக்கிட்ட இவ்வளோ டெக்னாலஜிஸ் இருக்குது, நேச்சர் வந்து நம்மளை என்ன பண்ணிடும் அப்படின்னு சொல்லி ஒரு ஓவர் கான்ஃபிடென்ஸ் வந்துட்டு ஒரு ஹியூமன்ஸில் இருக்கிறதுனால தான் வந்துட்டு இவ்வளோ பிரச்சனைகள் வந்து நடக்குது. பட் நேச்சர் அப்படிங்கிறது யாராலையுமே வந்து ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. அதுக்கு கோபம் வந்துச்சு அப்படின்னா வந்துட்டு என்ன வேணாலும் பண்ணும் அப்படிங்கிறது தான் வந்துட்டு உண்மை. டைட்டானிக்கை வந்துட்டு நம்ம எப்படி இன்னமுமே வந்து மறக்காமல் இருக்கமோ அதே மாதிரி தாங்க இந்த டைட்டன் சப்மர்சிபிளை பற்றியும் நம்ம மறக்க மாட்டோம். இன்னும் 10 வருடங்கள் 100 வருடங்களுக்கு கூட நம்ம இதை பற்றி பேசிட்டு தான் இருப்போம். இதே மாதிரி இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸோடு நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை நான் பார்க்குறேன். அன்டில் தென் பை ஃப்ரம் தமிழ்.